ஹாய் ஃபேம், வெல்கம் டு டிவிஎல் டைனி ஸ்டெப். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெயின்ட்ராப்ஸ் பேங்கிளோட டீட்டெயில்ஸ் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். யாருக்காவது இந்த பேங்கிள் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 ஒன்லி. என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். டார்க் க்ரீன் இருக்குது, லைட் பிங்க் ஷேடு, பர்பிள், டார்க் பர்பிள் கலர், டார்க் மெரூன் கலர், multicolor, light green color, dark pink color, red color, light peach color, light purple color, grey color, டார்க் ப்ளூ கலர். இந்த கலர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. என்ன சைஸுங்கிறது எல்லாம் வந்து நீங்கள் அங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற காண்டாக்டில் டீட்டெயில் வந்து வாங்கிக்கோங்க. அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. தேங்க்யூ.